කොහෙද තියෙන්නේ? எங்கே இருக்கிறது? කොහෙද තියෙන්නේ? எங்கே இருக்கிறது? මේසය උඩ තියෙනවා. මේසයින් மேல் இருக்கிறது. මේසය උඩ තියෙනවා. මේසයින් மேல் இருக்கிறது. இதா வெதகத்தே. மிக முக்கியமான விஷயம். இதா வெதகத்தே. மிக முக்கியமான விஷயம். මේසේ යට. මේසையின் கீழ். මේසේ යට. මේසையின் கீழ். මට මතක නැහැ. எனக்கு ஞாபகம் இல்லை. මට මතක නැහැ. எனக்கு ஞாபகம் இல்லை. தோரන්න. தேர்ந்தெடுங்க. தோரන්න. தேர்ந்தெடுங்க. දිය වෙලා. உருகிவிட்டது. ஐஸ் கட்டியாக දිය වෙලා. ஐஸ் கட்டி உருகிவிட்டது. දිය වෙලා உருகிவிட்டது. நிவிலா. அணைந்து விட்டது. கிந்தர நிவிலா. நெருப்பு அணைந்து விட்டது. நிவிலா අනයින්ද විට්ටදු. විපා වෙනවා. මේ වචන ගොඩක් වෙලාව භාවිතා කරනව නේද? රයිට්. අන්න ඒක කොහොමද தமிழ் වලින් කියන්න පුළුවන් කියලා බලමු. විපා වෙනවා. வேணான்னு போகுது. එහෙම නැත්නම් வேணாம்னு போகுது. විපා වෙනවා. வேணான்னு போகுது. වෙනකම්. වරේ. හෙට වෙනකම් මම මෙහි ඉන්නවා. හෙට කියන්නේ நாளை. එතකොට நாளை வரை මම මෙහි ඉන්නවා. වෙනකම් වරයි. බෙදා ගන්න. පහිරුංග. බෙදා ගන්න. පහිරුංග. හයි ෆ්‍රෙන්ඩ්ස්, මේ වීඩියෝවෙන් ප්‍රයෝජනවත් තියෙනවා නම් ලයික් කරන්න. ඔයා තාම මගේ YouTube channel එක subscribe කරලා නැත්නම් subscribe කරලා bell button click කරලා තියාගන්න. ஹாய் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க. இன்னும் என்னோட யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. லெபுனா கிடைத்தது. லெபுனா கிடைத்தது. வெடிப்புறமு அதிகமாக. வெடிப்புறமு அதிகமாக. யோஜனா කරන්න பரிந்துரை செய்யுங்க. யோஜனா කරන්න பரிந்துரை செய்யுங்க. யோஜனா கரா பரிந்துரை செய்தேன். யோஜனா கரா பரிந்துரை செய்தேன்.